Hello guys, welcome to the channel Kavin Locks. நான் Kavin. இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு சீப் அண்ட் பெஸ்டான இயர்ஃபோனோட அன்பாக்சிங் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நாம இத அன்பாக்ஸ் பண்ணிட்டு என்ன இயர்ஃபோன் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸ்ல பில் இருக்கு. நம்ம வாங்கியிருக்க இயர்ஃபோன் பார்த்தீங்கன்னா போட்ல இருந்து AirDope 131ங்கிற இயர்ஃபோன். இந்த இயர்ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணிட்டு இதோட ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த பாக்ஸில் என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் வெர்ஷன் 5 கொடுத்துருக்காங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டைப் சி சார்ஜிங் ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் சிங்கிள் ப்ளஸ் வாய்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. டோட்டல் ப்ளேபேக் டைம் வந்து 15 ஹார்ஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து ஸ்லீக் அண்ட் எர்கனாமிக் டிசைன் கொடுத்துருக்கான்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 5 மினிட்ஸ் சார்ஜ் பண்ணால் 90 மினிட்ஸ் ஆஃப் ப்ளேபேக் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதில் வந்து 13mm டிரைவர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபாஸ்ட் சார்ஜ் சப்போர்ட் இருக்குது. IWP டெக்னாலஜி இருக்குது, அதாவது ஓப்பன் பண்ண உடனே கனெக்ட் ஆகிற டெக்னாலஜி. இப்போ நம்ம இந்த பேக்கை அன்பேக் பண்ணிடலாம். ஓகே, இங்கே நம்மள TWS கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது. இதில் நமக்கு டைப் சி சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் TWS இருக்குது. அப்புறம் இங்கே அந்த பிராண்டோட ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவல், ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்ட் கொஸ்டின்ஸ், அப்புறம் வாரண்டி கார்டுக்கான ஆக்டிவேஷனுக்கான கோடு. இவ்வளோ பெரிய போட்டோட பெருமைகள்லாம் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுதான் வாரண்டிக்கான கார்டு. இங்கே நமக்கு இன்னொரு கார்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வரும் வைப்போம். இதுதான் நம்மளோட TWS. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1300 rupees. நான் ஆஃபரில் 800க்கு வாங்கினேன். ஓப்பன் பண்ண உடனே இங்கே நம்ம TWS ஆன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வெளில இருப்போம். நல்லா கிளாஸி ஃபினிஷில் இருக்குது. இங்கே டைப் சி சார்ஜிங் போர்ட் இருக்குது. கேஸில் ஃபுல் சார்ஜ் இருக்குதுன்னு சொல்லி காட்டுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷில் இருந்திருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இது வந்து ஒரு கிளாஸி ஃபினிஷ் தான். பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. ஃபிட்டிங்ஸ் ஓகே தான். இப்போ நம்ம ஒரு சாங் ப்ளே பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம இயர்ஃபோன் கனெக்ட் ஆயிடுச்சு. 100% சார்ஜ் இருக்குன்னு இதில் காட்டுது. இதோட ஆடியோ கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. பேஸும் ரொம்ப நல்லாயிருக்கு. மிட்ஸ் அண்ட் ஹைஸும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபிட்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரெக்டாக இருக்குது. பர்ஃபெக்ட் ஃபிட்டாக இருக்குது. தலையை ஆட்டினாலும் விழுகலை. ரன்னிங் ஜாகிங் அப்போலாமே யூஸ் பண்ணலாம். இது கிளாஸி ஃபினிஷாக இருக்குது. ஸ்லிப் ஆகும்னு நினச்சேன், ஆனால் ஃபிட்டிங் நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த கேஸில் இதை வச்சு பார்ப்போம்.
ஃபிட் ஆகிக்குது. ஸோ மேக்னெட்டும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது, விழுகலை. இந்த கேஸுமே வந்து பிளாஸ்டிக் ஃபினிஷ் தான், ஆனால் ரொம்ப நல்ல பிளாஸ்டிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இயர்ஃபோனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1300 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. நான் ஆஃபரில் 800 rupeesக்கு வாங்கினேன். ஸோ 1300 rupeesக்கு இந்த இயர்ஃபோன் வந்து ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். நல்ல குவாலிட்டி இருக்குது, பில்ட் குவாலிட்டியும் நல்லாயிருக்கு, ஆடியோ கிளாரிட்டி நல்லாயிருக்கு, பேஸுமே ரொம்ப பூஸ்டடாகவே இருக்குது. ஸோ நீங்கள் இதை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். இந்த ஆஃபர் வந்து இன்னும் இருக்கான்னு எனக்கு தெரியல, இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன், லிங்க்கும் கீழே தரேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்னால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்லையும் இன்ஸ்டாகிராமோட ஐடி வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன்.